Hello parents, welcome back to our channel Puthumai kalvi. இந்த வீடியோல G and H கான phonics sounds பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கிறது G ஓட sound. G ஓட sound என்னன்னு பார்த்தோம்னா G. G grapes. G goat. G girl. G gate. G grass. G goose. G gorilla. G glass. G grasshopper. G gloves. அடுத்ததா நம்ம பார்க்க போறது H ஓட சவுண்ட். H ஓட சவுண்ட் என்னன்னு பார்த்தோம்னா H. H house. H hat. H hunter. H hands. H hammer. H horse. H hen. H hair. H honey. H heart. இதே போல் ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸ் நீங்களும் உங்கள் குழந்தைங்கிட்ட என்னென்னு கேளுங்க. மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு ஒரு சின்ன லைக் கொடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்டு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.